Hello friends, welcome back to my channel. அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேம் பிளே வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரேங்க்ல ஷோ தான் வேறு என்ன. சரி போயிடலாம். அதுதான் இதுதான் ஒன்றும் இல்லை, 2 நாளுக்காக கோல்டு, அதனால தான் மூக்குறிஞ்சினே இருக்கேன். புதுசாக வேறு கோபுர இதுலாம் வந்துச்சு. ரொம்ப நாளாயிடுச்சு வீடியோ எடுத்து போட்டு, ரொம்ப நாளாயிடுச்சு. ரிவ்யூ ஸ்பீச் எனக்கு பிடிக்கணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, பிடிக்க முடியலையே. ஏர் கிளாஸ் போடணுமா அப்படின்னு சொல்லினுக்கிறாங்க. சரி வாங்கடா எட்டு போடுறேன், வாங்கடா டே. அதனால் நம்ம சவுண்டு குறைச்சிப்போம். அம்மா ஆளுங்களோ இருக்காங்கயோ. ஒரு அடி போட்டானே, முன்னாடி எடுக்கிறதுக்குள்ளே காலி ஆகிட்டானே. ஒன் டாப் ஒரே ஒரு ஒன் டாப் வாங்கிக்கோ, ஒன் டாப். ஒன் டாப்லாம் பீட்டி கூடாது, அதுக்கு தான். ஒன் டாப் வச்சுட்டாச்சு. சரி போவோம். சரி இந்த வீட்டுக்கு மேலே ஏறிப்போம். ரெட்டு இல்லம் நம்மகிட்ட தான் என் பையன்றது இருக்கே. செம்மையாக கோல்டு பிடிச்சிச்சு. இந்த பேருங்க ஒருத்த ஓடுறேன். வாங்கடா எட்டு ஷாட். எங்கேயாவது இன்றைக்கி நான் வந்துருக்குடா. ஒரே ஒரு டேங்கிட்டு வந்துருங்க. இது ஒரு சரி பார்த்துக்கலாம். யாருக்கிட்ட போடே. அவனை லோகேஷ் கிட்டியோ எங்கே இருக்க? ஜோசப் பண்ணியா? அவனை ஜோஸ் ஆக்கிடுவேன். தோசை அட்டட்டா வடப்போச்சே மாரி ஆயிடுச்சே. பாரு கையிலே குத்துறான்பா எல்லாரையும். எப்படி குத்துனான்னு பார்த்தீங்களா? காமெடியாக இருந்துச்சு. சரி நம்ம என்ன பண்ணுறது. வந்துருங்கப்பா எட்டு வீலும். இவன் வேற பாம் கேஸ் ஆகிறான். நாங்கெல்லாம் யாரு என்கிட்ட மோதிரியா? எங்கள் டீம் இருக்காங்கப்பா. பஸ் எல்லாரையும் போட்டிருங்க பஸ். நல்லா தான் படிக்கிறான். பெரிய ப்ரோ பிளேயர் மாதிரி தான் இருக்கான். ஆடுறது எப்படி தான் இருக்குமோ. சரி ஆடுறாடே, எப்படியாவது அடிச்சிட்றா. அடிக்குதா சொல்லும் போது இது பாட்டு சரியான பாட்டு. வெப்பன் ராயல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த வெப்பன் ராயல் பிடிச்சிருக்கேன். அது உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். நம்மளனா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இல்லை ஸ்கிப் பண்ணி போய் பார்த்துட்டு வந்து இது பாருங்கள். உங்களுக்கு அவசரமாக இருந்துச்சுன்னா அப்பா நானா யாரு? எங்ககிட்டே வா, உன்னை மூஞ்சி கிச்சிருவேன். உன்னை யாருக்கிட்ட பாடி ஜஸ்ட்டு மிஸ்டில் தப்பிச்சிட்டோம். இந்த பத்தியா சாவர அவ்வளோதான். நம்ம முடி லாக் ஆகுது பாருங்க. அப்பா நம்ம கொஞ்ச நேரம் 3 உட்காருவோம். எல்லாருக்கும் விஆர்டி மாசம் இங்கே ஒரு போஸ்டர். அதுதான் எல்லாருக்கும் அந்த பாட்டு போட்டு மூஞ்சி கீச்சிருவேன். வாங்கடா. எவ்வளோ கீழே குச்சோன்னா க்ளோவில் இருக்குல்ல, அப்போது ஓகே இல்லை. இல்லை
ஆட பாவ வேறு லெவல் ராணி. சரி உதவி கேட்போம். ஃப்ரெண்டே ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு கேட்டா இது போய் வாடா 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 என் சிங்க குட்டி வாடா வந்து ஹெல்ப் பண்ணுறாடே. யாரா வந்து ஹெல்ப் பண்ணண்டா அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுறா. அடப்பாவே அப்பா இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான். இந்த நல்ல மனுஷன் பாராட்டக்கூடாதா? இந்த நல்ல மனுஷன் பாராட்டக்கூடாதா? பாடி நல்ல வேலை நம்மகிட்ட அலாக்கு தலைவர் இருக்காரு. வானே என் மேலே ஏறி போயிடுனேன். வா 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 வச்சே போயிட்டான்பா இவங்க சொல்லி ஏன் தொண்டை கட்டி போகுது. ஏய் பாடாடே ஷோ அச்சுக்கே யாருக்கிட்ட நாங்களாம் குளோவாலுக்கே சாம்பியனா சக்கையா. நிறைய டைலாக்லாம் உள்ள வீடியோ போய்டும்னு நினைக்கிறேன். எங்கடா இருக்கீங்க? வந்தீங்கன்னா சோட்டம் போடுவேன். அண்ணி யாரும் தெரியும்ல, லொக்கேஷன் கேமரு எல்என்ஜி கேமரு பார்த்துக்கோங்க. அச்சோ ஓடிட்டு கைப்புள்ள. என்னடா லொக்கேஷன் கேமரு யாருன்னு கேட்பீங்க? அது என் சேனல் தான். என் சேனல் தான் அதுவும் இதுவும் என் சேனல் தான். ஓகே ரைட்டே பிஎஸ் பாஸ் எஃப்எஃப் நம்ம டீமேட் பேர். ஏய் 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 நம்ம கிட்டே வாடா சிங்கட். நம்மளோட கஷ்டம் பிச்சுக்க வச்சானே. ஸோ சேட் மொத்த மாதிரி இதே பார்த்ததே தான். ஓகே உங்களா இருக்கிறீங்க ஜோப்பிக்கலாம். ஜோப்பி மஞ்சூரியன் தான். அச்சக்கச்சு சொத்தம் புசு. அச்சோ கிரெனேட் தீக்கு போடுறாங்கயா. மூலையில் போய் உக்காந்துக்கும். நம்மளோட திட்டினது மூலையில் போய் உக்காந்துக்கிறது. வாடா வாடா. அச்சோ குளுவால் வர இல்லையா? அட்டோ தான் நம்மளை இன்னைக்கு ஒரு கதையை கடத்திடுவாங்க போலே. சிக்கிக்கிட்டோமோ சின்ன புள்ள. ஐயா மிஸ்டர் செல்ல புள்ள. ஓகே பாட்டெல்லாம் பலமாக இருக்குது. ஆனால் விளையாட்டில் தான் காட்ட மாட்டோம். அடடா அவ்வளோதான் இந்த மேட்ச்சு. அவ்வளோதான். ஓகே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பார்க்குற பிள்ளை ஆன்லைன் செட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு வரும். சரி டாடா பாய் see you. அதுக்கு முன்னாடி ஒன்றே சொல்லிக்கிறேன், சொல்ல மறந்துட்டேன். அந்த குண்டு கண்டிஸ்கிட்ட காத்துறேன், அதை ஒண்டி காட்டிடுறேன் பாருங்கள். இதுதான் இந்த குண்டுகன் ஸ்கின். குண்டுகனில் லான்ச்சர் M79 இந்த ஸ்கின் தான். பிடிச்சிட்டோம்ல. டேமேஜ் மேகசின் இந்த ஸ்கின்னு தான் நம்ம பிடிச்சிருக்கோம். ஓகே டாட்டா பை பை see you. டாட்டா பை பாய். அடுத்த ஒரு வீடியோக்காக நாங்கள் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ என்னன்னு கேட்பீங்க. அதாவது ஆன்லைன் கிளாஸ் தான். அதில் சந்திக்கலாம். பாய்.